ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அமெரிக்காவுல நான் போய் சாப்பிட்ட லேசி டாக்குங்கிற ரெஸ்டாரண்ட்டோட ரிவ்யூ தான் இப்போ பார்க்க போறோம். பாருங்க, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போனதும் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகா, ரொம்ப நீட்டா, ரொம்ப பெருசா இருக்கு. இது கிச்சன். லெஃப்ட் சைடு திரும்புனா, கிச்சன்ல இருந்து எந்த விதமான ஹீட்டும் நம்ம சாப்பிடுற டைனிங் ஏரியாவுக்கு வர்றதில்லைங்க. எல்லாம் ஓப்பனா தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் கூட ஹீட்டே தெரியல. அவ்வளவு ஓப்பனா தான் வச்சிருக்காங்க கிச்சன. ரொம்ப பெருசா, ரொம்ப அழகா, ரொம்ப நல்லா மெயின்டெயின் பண்றாங்க. ஃபுட்டுமே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு டேபிள்லயும் இது மாரி லேசி டாகுங்கிற பேருக்கு தகுந்த மாரி நாயோட பாத அச்சு வச்சு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க சாப்பிட்ட ஃபுட் இதுதாங்க. நேச்சோஸ் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் இது. இது சிக்கன் விங்ஸ். எல்லாமே நல்லா இருந்தது. அ இந்த ரெஸ்டாரண்ட்டோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.